ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்எஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா துபாய் சஃபாரி பார்க்குக்கு தான் நம்ம வந்தாச்சு. இப்போ என்ட்ரன்ஸ் கிட்டே வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளார்க்க போக வேண்டியதான். உள்ளார்க்க வந்த கையோட எக்ஸைட்மெண்ட்டாக பார்க்க நல்லா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கோம்போ பேக் டிக்கெட் தான் நான் எடுத்திருக்கோம். அது ஒன் பை ஒன்னாக நான் எப்படி எடுத்தேங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கிட்டே போக வேண்டியதான். இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஆன பிளேஸ்லேயே இந்த மாதிரி குட்டி குட்டி அனிமல்ஸ்லாம் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இங்கே மேக்ஸிமம் 4 ஸ்டேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஷன்லேயே சிம்பான்சி தான் என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்டு ஸ்டேஷன்லேயே இருந்துச்சு. அப்படியே அதை பார்த்துக்கிட்டே ஒன் பை ஒன்னாக உள்ளார்க்க போகலாம். இப்போதைக்கு சிம்பன்சிக்கு ஃபுட்டு கொடுக்குறது, அப்புறம் நிறையா சிம்பன்சி இருந்துச்சு. இங்கே சிம்பன்சி, கொரிலா எல்லா அனிமலுமே அதாவது 1 2 அப்படின்னு இல்லாமல் 4 5 அந்த மாதிரி அதிகமான அனிமல்ஸ்லாம் இங்கே நிறையா இருக்குது சஃபாரி பார்க்கில். ஆனால் அலைன் ஜூவில் உள்ள வீடியோ நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் ரேராக 1 2 அனிமல்ஸ் தான் இருந்துச்சு. பட் இங்கே நெக்ஸ்ட்டு அந்த சிம்பன்சிக்கு அடுத்ததாக இங்கே நம்ம பாம்புகள் தான் பார்க்க போகிறோம். இங்கே நிறையா நாட்டோட பலவிதமான பாம்புகள் தான் ஒவ்வொரு அறையிலையும் இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இங்கே பாம்பு மட்டும் இல்லை, உடும்பு, பச்சோந்தி இந்த மாதிரி இதுவும் இங்கே இருக்குது. இந்த செக்ஷனில் இது கிளாஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒவ்வொரு இதுக்கும் கிளாஸ் மாதிரி இது அடைச்சி ஒவ்வொரு பாம்பையும் அதில் அடைச்சி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா பாம்பெல்லாம் இவ்வளோ கிட்ட யாராலையுமே பார்க்க முடியாது. பாம்புனாலே நமக்குள்ளே எல்லாத்துக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும். அப்படிங்கிறதுனால இதை ரொம்ப கிட்ட பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்தது ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் இருந்துச்சு. இங்கே பேட் ஷோ, அனிமல் ஷோ அந்த மாதிரியும் நடந்துச்சு. அதையும் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் சஃபாரி பார்க்லேயே சஃபாரி பார்க்குன்னு ஒரு செக்ஷன் வச்சுருக்காங்க. அது 3rd ஸ்டேஷன் அங்கே நமக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா கோம்போ பேக்கில் நம்ம டிக்கெட் எடுக்கணுன்ட்டு. அது கோம்போ பேக்குங்கிறது டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து நம்ம டிக்கெட் எடுத்தால் மட்டும்தான் அந்த சஃபாரி பார்க்குள்ளே நம்ம போக முடியும். நம்ம உள்ளாருக்கு தனியாக டிரான்ஸ்போர்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணால் அந்த சஃபாரி பார்க்குக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் கோம்போ பேக் மாதிரி எடுத்ததுனால நாங்கள் அந்த டிரான்ஸ்போர்ட் மூலியமாக ரொம்ப கிட்ட போய் நாங்கள் எல்லா அனிமல்ஸ்லேயுமே ரொம்ப டீப்பாக கிட்ட போய் நாங்கள் பார்த்தோம். மங்கிலேருந்து, லயன்லேருந்து, டைகர்லேருந்து எல்லாமே நம்ம ரொம்ப கிட்ட போய் பார்த்தோம். ஏன்னா நம்ம இருக்கிறது வண்டி உள்ளே இருக்க அனிமல்ஸ் அதுக்கு பக்கத்தில் ஒவ்வொரு கேட்டாக ஓப்பன் பண்ணி வண்டி உள்ளே இருக்க போகுது. நெக்ஸ்ட்டு நம்ம அதை பார்த்து முடிச்ச கையோட அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கேட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. மொத்தம் 38 கேட் இருக்குது. இதில் ஒவ்வொரு கேட்லேயுமே ஒவ்வொரு விதமான அனிமல்ஸ் இருக்குது. அதுக்காகவே அந்த கேட்டு ரிமோட் கண்ட்ரோல் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கேமரா வச்சு நல்லா சூப்பராக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா பார்க்க எனக்கு இந்த இது பார்க்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த வண்டி உள்ளார ட்ராவல் பண்ணி எல்லா விலங்குகளையும் ரொம்ப கிட்ட பார்த்தது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா செஞ்சுருந்தாங்க. பட் இப்போ ஜூலைலேருந்து க்ளோஸ். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு இந்த மாதிரி 3 months இந்த இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ளோஸில் இருக்கும். திருப்பி செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரிலேருந்து தான் இது எல்லாமே திருப்பி ரீஓப்பன் ஆகும். ஆனால் பார்க்குறதுக்கு எல்லாம் நல்லா இருந்துச்சு. இனிமேல் நீங்கள் யாரும் போகணும் வர்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக துபாய் சஃபாரி பார்க்குக்கு நீங்கள் பார்த்துட்டு போங்க. ஏன்னா எல்லா அனிமலையும் நம்ம ரொம்ப கிட்ட பார்க்கலாம்.
ஏன்னா வந்து ஃபஸ்ட் மற்ற ஜூலெலாம் ஒரு ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி எட்டி தான் நின்று பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து நான் டிரான்ஸ்போர்ட் உள்ளார இருந்தே ரொம்ப கிட்ட பார்த்தது, நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தேர்டு ஸ்டேஷனுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து டைமிங் பிரகாரம் வந்து தான் பேர்டு ஷோ, அனிமல் ஷோ அதெல்லாம் வந்து இங்கே நடக்கும். நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஷோ பார்க்குறதுக்காக தான் நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணி உட்காந்துருக்கோம். இப்போதைக்கு வந்து பேர்ட் ஷோ நடக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அனிமல் ஷோ நடக்கும். வந்து பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக எல்லாம் இருந்துச்சு. இது வந்து ஸ்டேஷன் வந்து அதே 3ல் வெயிட் பண்ணி 11 o'clock 12 o'clock அப்படின்னு 1 ஹவருக்கு ஒரு தடவை வந்து இந்த ஷோ நடக்கும். இப்போது பேட் ஷோ முடிஞ்சு நெக்ஸ்ட்டு வந்து அனிமல் ஷோ நடக்குது. அதாவது பெட் அனிமல் வந்து அவங்க வந்து ரொம்ப நல்லா அழகாகவே ட்ரைன் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடில் வந்து அந்த அனிமல்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக செய்யுது. அது வந்து பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பேருக்கு வந்து பேட்ஸ் பிடிக்கும், பெட்டு பிடிக்கும். வீட்டிலே நிறையா பேர் வந்து பேட்ஸு இதெல்லாம் லவ் பேர்ட்ஸு இந்த மாதிரி வளர்க்குறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் பட் வந்து பார்க்க இது நல்லா இருந்துச்சு. பேட்ஸ் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நல்லா அழகாக வந்து அவங்க ட்ரைன் பண்ணி கையில் வச்சுருந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே அது கொடுத்து ட்ரைன் பண்ணி நல்லா வச்சுருக்காங்க. அதை என்ஜாய்மெண்ட் பண்ண நல்லா இருந்துச்சு.
நெக்ஸ்ட் ஸ்டேஷன் வந்து டெசர்ட் சஃபாரிங்கிற ஸ்டேஷனுக்கு நம்ம வந்திருக்கோம். இதுவும் வந்து நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டில் தான் வந்துகிட்ருக்கோம். அதாவது பாலைவனத்து பக்கம் வந்து எந்தெந்த அனிமல்லாம் வந்து உயிர் வாழுதோ அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி டெசர்ட் ஏரியான்னு ஒரு ஏரியா பிரித்து அங்கே வந்து அந்த டெசர்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய அனிமல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வந்து அங்கே வந்து வச்சுருக்காங்க. அதை அப்படியே நாங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இதோட வந்து நமக்கு வந்து 4 ஸ்டேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. 5th ஸ்டேஷன் வந்து எப்படின்னா வந்து சும்மா வந்து ஃப்ளவரு இந்த மாதிரி உள்ளது தான். நெக்ஸ்ட்டு வந்து பேர்ட்ஸுக்கு வந்து நம்ம ஃபுட் கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து அந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து நம்ம கையிலே வச்சு அதுக்கான ஃபுட்டை கொடுத்து அந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்டும் வந்து ஒரு செக்ஷனில் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக்